ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சிக்கன் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு குயிக்காக பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு தேவையானது ஒரு கப் நல்ல கெட்டியான தயிர், ஒரு கப் நான் எடுத்திருக்கேன். அப்புறம் காஷ்மீர் ரெட் சில்லி பவுடர் ஒரு 2 ஸ்பூன், சிக்கன் மசாலா ஒரு 2 ஸ்பூன், மஞ்சள் தூள் ஒரு ஸ்பூன், சால்ட்டு தேவையான அளவு. இன்றைக்கி நான் ஒரு லெமன் கொஞ்சம் பெரிய சைஸ் லெமனை ஜூஸ் பண்ணி வச்சுருக்கேன். சால்ட் தேவையான அளவு. அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் புதினா சேர்த்து ஃப்ரெஷ்ஷாக நான் அரைச்சி வச்சுருக்கேன். அப்போ தான் அந்த தந்தூரி சிக்கனுக்கும் நான் பிரியாணிக்கும் அந்த சேம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அந்த புதினா சேர்த்து அரைச்சி தான் யூஸ் பண்ண போகிறேன். இது தந்தூரி சிக்கனுக்கும் நான் அன்றைக்கி செஞ்சதுனால அதையும் நான் காமிச்சிருக்கேன் எப்படி இது பண்ணணுன்னா. ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் அந்த லிங்க் பாருங்கள். இப்போது அதே மசாலாவில் கொஞ்சம் தயிர் மட்டும் ஆட் பண்ணி, ஏன்னா காரம் அதிகமாக காரம் கம்மி பண்ணுறதுக்காக கொஞ்சம் தயிர் ஆட் பண்ணி நல்லா பிரியாணிக்கு எடுத்து வச்ச சிக்கனையும் நல்லா மேரினேட் பண்ணி வைக்கலாம். ஒரு 1/2 hour நல்லா ஊற வச்சிங்கன்னா நல்லா சிக்கன் நல்லா சாஃப்டாக வெந்து வரும். அதுக்காக நான் 1/2 hour ஊற வைக்க போகிறேன். இப்போது இதுலேயே நம்ம எல்லா மசாலாவும் போட்டிருக்கிறதுனால பிரியாணியில் நம்ம கொஞ்சம் மசாலா ஆட் பண்ணால் போதும். ஸோ இது ஒரு 1/2 hour ஊறட்டும். இப்போ ஒரு பிரியாணி பாத்திரத்தை எடுத்துகிட்டு அதில் ஒரு 3 ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். நான் எடுத்துருக்க ஸ்பூனில் ஒரு 3 ஸ்பூன் நான் நெய் விட்டுருக்கேன். அதுக்கப்புறம் குக்கிங் ஆயிலும் அதே ஸ்பூனு அளவுக்கு ஒரு 2 ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். நான் அப்போ தான் சிக்கன் வதங்கும் போது அடி பிடிக்காமல் இருக்கும். கொஞ்சம் ஆயில் கொஞ்சம் விட்டிங்கன்னா. ஸோ நல்லா எண்ணெய் காஞ்சதும் இதுக்கு தேவையான ஸ்பைசஸ் என்னதுன்னா 2 ஏலக்காய், கிராம்பு, பட்டை, அதுக்கப்புறம் அந்த லீஃபு எடுத்திருக்கேன். ஸோ நல்லா இது ஸ்பைசஸ் எல்லாம் நல்லா இதுவானதுக்கப்புறம் க்ரீன் சில்லி ஒரு 3 சேர்த்துருக்கேன். காரம் நான் கம்மியாக தான் சேர்க்குறேன், ஏன்னா பசங்க சாப்பிடும்போது காரமாக இருந்தால் சாப்பிட மாட்டாங்க. அதுக்காக தான். நீங்கள் உங்களுக்கு தேவையான எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இது பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயம் ஒரு பெரிய சைஸில் ஒரு 3 வெங்காயம் நல்லா நைஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ நல்லா ஆயிலே நல்லா வதங்கட்டும். சீக்கிரமாக வதங்கணும் அப்படின்னா கொஞ்சம் கல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க, சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ ஆல்மோஸ்ட் ஓரளவு வதங்கிடுச்சு. நான் இப்போ கல் உப்பு சேர்த்துருக்கேன். பார்த்து சேர்த்துக்கோங்க, ஏன்னா நம்ம சிக்கன் மேரினேட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதுலேயே நம்ம சால்ட்டு சேர்த்துருக்கோம். ஸோ பார்த்து அப்பப்போ செக் பண்ணிக்கோங்க. இப்போ ஆல்மோஸ்ட் ஆனியன் நல்லா வதங்கிடுச்சு. பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு இந்த அளவுக்கு ஒரு கோல்டன் கலரில் வந்திருக்கு. இப்போ இதில் தக்காளி கம்மியாக சேர்த்துக்கலாம், ஏன்னா தயிர்லாம் சேர்த்துருக்கோம், ரொம்ப புளிக்கும். தக்காளி ஒரு 3 தக்காளி மீடியம் சைஸில் எடுத்துருக்கேன். தக்காளி சீக்கிரம் வதங்கணும்னா மிக்சியில் ஒரு பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சி கூட சீக்கிரம் கைப்பிடி நான் புதினாவும் கொத்தமல்லியே நான் போட்டிருக்கேன். ஸோ அது வதங்கும் போது அந்த ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும், பிரியாணி ஸ்மெல் நல்லா வரும். ஸோ இதை வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ நான் அந்த ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சுருந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட், அதுக்கப்புறம் புதினா விழுதையும் சேர்த்துக்கிறேன். இது நீங்கள் இந்த பேஸ்ட்டு சேர்க்குறதுனால உங்களுக்கு அந்த தந்தூரி ஃப்ளேவர் கிடைக்கும். நல்லா பிரியாணியோடு சேர்த்து அந்த தந்தூரியும் சேர்த்து இது பண்ணுற மாதிரி அந்த ஃப்ளேவர் கிடைக்கும். அதுக்காக தான் நான் அந்த மெத்தட் யூஸ் பண்ணேன். இது வீட்டில் யூஸ் பண்ணுற குழம்பு மிளகாத்தூள் 1 ஸ்பூனும், சிக்கன் மசாலா 1 ஸ்பூன், அந்த மஞ்சள் தூள் ஆல்ரெடி அதில் சேர்த்துருக்கோம், எல்லாமே கம்மியாக சேர்த்துக்கலாம். ஸோ நல்லா வதங்கிடுச்சு. இப்போது அப்பப்போ கிளறி விட்டுட்டே இருங்க, ஏன்னா அடி பிடிச்சிரும். சிம்மிலே இருக்கட்டும். இப்போ நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க சிக்கன் 1/2 hour நல்லா ஊறிடுச்சு. இப்போ அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம்.
நல்லா இப்போ வதங்கும்போது அடிக்கடி கிளறி விட்டுட்டே இருக்கணும். நீங்கள் அப்படியே விட்டுட்டிங்கன்னா அடி பிடிச்சிரும் சிக்கன். அந்த ஸ்மெல்லே மாறிடும். அந்த அந்த பிரியாணி வாசனையே சேஞ்ச் ஆகிடும். ஸோ அப்போ அடிக்கடி அடுப்பு சிம்மில் வச்சுட்டு கிளறி விட்டுட்டே இருங்க. அடி கனமான பாத்திரம் வச்சுருந்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது ஸ்லோவாக இதுவாகிடும். பட் என்னோட இது வந்து கொஞ்சம் அடி பிடிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இப்போ வந்து இதை கொஞ்சம் சிம்மிலே வச்சுட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு, எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துடுச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நான் தண்ணி எடுத்து அளந்து வச்சுருக்கேன். ஒரு கிளாஸ் ரைஸுக்கு 3 கிளாஸ் தண்ணி விடணும். ஆக்சுவலி நான் வந்து ரைஸை வந்து நான் இன்றைக்கி நல்லா ஊற வச்சுட்டு நல்லா ட்ரையாக இது பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 20 மினிட்ஸ் ரைஸை நல்லா ஊற வச்சுட்டேன். ஸோ நான் வந்து தண்ணியை வந்து கம்மி பண்ணிக்கிறேன். இப்போது 2 கிளாஸ் ரைஸ் நான் எடுத்திருக்கேன்னா 6 கிளாஸ் தண்ணி விடணும். பட் நான் இன்றைக்கி வந்து 5 கிளாஸ் தண்ணி தான் நான் விட போகிறேன். ஏன்னா என்னுடைய ரைஸ் வந்து நல்லா ஊறி இருக்குது. ஸோ 3 கிளாஸ் தண்ணியும் 2 கிளாஸ் தேங்காய் பால் வந்து நல்லா திக்காக எடுத்திருக்கேன். ஸோ அதுவும் தான் நான் இன்றைக்கி ஆட் பண்ண போகிறேன். தேங்காய் பால் சேர்த்திங்கன்னா நல்லா ஒரு எம்மியான ஒரு டேஸ்ட் கொடுக்கும் பிரியாணிக்கு. சில பேர் தண்ணி மட்டுமே யூஸ் பண்ணுவாங்க. நான் எப்போதுமே தேங்காய் பால், ஏன்னா சிக்கன் வந்து ஹீட் இல்லையா, ஸோ தேங்காய் பால் சேர்த்தா நல்லாயிருக்கும். அதனால் நான் எப்போது தேங்காய் பால் சேர்ப்பேன். நீங்கள் உங்கள் விருப்பம்தான். ஸோ நல்லா கொதிக்கட்டும். சிக்கன் நல்லா வெந்துருச்சு, ஆல்மோஸ்ட் நல்லா வெந்துருச்சு. இப்போது நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம ரைஸ் போட்டுடலாம். ரைஸ் வந்து நான் நல்லா ட்ரையாக எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ஊற வச்ச ரைஸை இப்போது நான் 2 கிளாஸ், பெரிய கிளாஸ்க்கு 2 கிளாஸ் ரைஸ் எடுத்திருக்கேன். பாஸ்மதி ரைஸ் தான். இதிலே ப்ரீமியம் குவாலிட்டி அந்த மாதிரி ரைஸும் இருக்குது. நீங்கள் வாங்கும்போது பார்த்து வாங்குங்க. ஏன்னா நார்மலாக வாங்கினீங்கன்னா அது உடஞ்சிரும், சீக்கிரமாகவே உடஞ்சிரும். ஸோ இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு, ரொம்ப கரண்டி வச்சு ரைஸ் போட்டதுக்கப்புறம் ரொம்ப கிளறாதீங்க, ரைஸ்லாம் உடஞ்சிரும். ஆனால் பார்த்து மெதுவாக அடியிலேருந்து மெதுவாக கிளறுங்க. அடுப்பு வந்து செக் பண்ணிக்கோங்க, ரொம்ப ஹையில் வச்சிடாதீங்க. இப்போ நாங்கள் 10 நிமிஷத்துக்கு அப்புறம் கொஞ்சம் தண்ணியெல்லாம் நல்லா இதுவாக செட் ஆகிடுச்சு, ரைஸும் கொஞ்சம் வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து தம் போட போகிறோம். நல்லா மூடி வைக்கணும் காற்று போகாமல். அதனால் நான் ஒரு 2 ஸ்பூன் வந்து நெய் விட்டுட்டு புதினா கொத்தமல்லி ஆட் பண்ணி இப்போ நான் க்ளோஸ் பண்ணி வைக்க போகிறேன். ஸோ நான் வந்து இப்படி தான் நான் பிரியாணி செய்வேன். சில பேர் வேறு மெத்தடில் செய்வாங்க. பட் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி டேஸ்ட் இருக்குன்னு. இப்போ வந்து நம்ம புதினாலாம் நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். தம் போடுறதுக்கு வந்து எப்படின்னா, நான் ஒரு கிளாத் எடுத்து நல்லா சுற்றி காற்று போகாமல் க்ளோஸ் பண்ணிவிட்டு, சாரி நான் லெமன் ஜூஸ் சொல்கிறது மறந்துட்டேன். லைட்டாக ஆல்ரெடி தயிரெல்லாம் நிறைய சேர்த்துருக்கோம், கொஞ்சம் லைட்டாக அந்த இதுக்காக தான். ஸோ க்ளோஸ் பண்ணிவிட்டு இது மேலே ஒரு கிளாத் வச்சு நல்லா டைட்டாக கட்டிடலாம். கட்டிட்டு தண்ணி, ஒரு பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிக்க வச்சு, சுடு தண்ணி கொதிக்க வச்சு அது மேலே எடுத்து வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே சிம்லேயே வச்சுருங்க. ஸோ சிம்மிலே இருக்கட்டும். இப்போ ஒரு 10 மினிட்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஓப்பன் பண்ண உடனே ரொம்ப கரண்டி போட்டு அந்த சூடுலேயே நல்லா கிளற வேணாம். ஏன்னா அந்த ரைஸ் எல்லாம் அப்படியே சூடோட உடஞ்சிரும். கொஞ்சம் மூடியை எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் காற்று நல்லா ஆவியெல்லாம் போனதுக்கப்புறம் கிளறினீங்கன்னா அப்படியே நல்லா வரையாக நல்லா இருக்கும். ரைஸ் வந்து நல்லா நீட்டாகவே இருக்கும். பாருங்கள் நல்லா சூப்பராக வெந்துருச்சு. இப்போ நான் வந்து உங்களுக்கு வீடியோக்காக நான் உடனே வந்து கிளறி காமிக்கிறேன். பட் அப்படி பண்ணவே கூடாது. நல்லா கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கப்புறம் கிளறினீங்கன்னா நல்லா சூப்பராக தனித்தனியாக உதிரியாக இருக்கும் ரைஸ் எல்லாமே. ஸோ எல்லாமே சூப்பராக இருக்குது, வெந்துருச்சு பாருங்கள்.
அவ்வளோதான், நம்ம என்னுடைய ஸ்டைலில் சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. ஸோ இந்த மெத்தடில் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள்.